ஜானுங்கிற குருவிக்கு 2 ஏக்கர் பண்ணை இருந்துச்சு. அதுல ஏதோ ஒரு பயிர் போட்டு விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. போன முறை குருவிக்கு தானியம் நல்லா விளைஞ்சதுனால குருவியும் கிளியும் இப்படி நினைச்சாங்க. தோழியே, அந்த ஜானு குருவிக்கு அதிர்ஷ்டம் ரொம்ப நல்லா இருக்கு. போன முறை மழை நல்லா பெஞ்சதுனால தானியமும் நல்லா விளைஞ்சிருக்கு. நம்ம சேர்ந்து போய் நமக்கு வேண்டிய தானியங்களை வாங்கிக்கலாம். அந்த குருவிய பத்தி தெரியும்ல, நம்ம சக பறவைங்களா இருந்தாலும் அது நம்ம கிட்ட ரொம்பவே கஞ்சத்தனமா இருக்கும். பணம் வாங்கினா கூட அது எடை சரியா போடாது. சரி, மத்தவங்களை விட அதோட தானியம் தான் நல்லா விளைஞ்சிருக்குன்னு எல்லாரும் சொன்னாங்க. வேற வழி இல்லைல்ல, போய் அந்த குருவி கிட்டயே வாங்கிக்கலாம் அப்படின்னு காக்காவும் கிளியும் சேர்ந்து குருவி கிட்ட போனாங்க. குருவி காக்காவையும் கிளியையும் பார்த்து, நண்பர்களே, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. நீங்க விவசாயத்துல ரொம்ப பிஸியா இருந்தீங்கல்ல? ஆமா, கண்டிப்பா. ஏன்னா எனக்கு விவசாயம் தான் வாழ்வாதாரமே. அப்போ இந்த முறை எந்த பயிரை போடுற ஜானு குருவி? அது நெற்பயிறுங்களை போடலான்னு பார்த்தா இந்த வருஷம் சரியா மழை இருக்காதுன்னு சொல்றாங்க. வெங்காயத்துக்கு தான் இப்ப பயங்கர கிராக்கி இருக்குன்னு டாக்கு. அதனால நான் வெங்காய பயிரை போடலான்னு நினைக்கிறேன். அது கொஞ்சம் கஷ்டமான வேலைன்னு கேள்விப்பட்டேன். அது உன்னால முடியுமா? என்னால முடியாத வேலையே இல்ல. மத்தது எல்லாம் பயிருக்கு மேல விளையும். ஆனா வெங்காயம் பயிருக்கு அடியில பூமியில விளையும். அதான் வித்தியாசம். உனக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கு. எப்பவோ. ஆமா, நீங்க வந்த வேலை என்னன்னு சொல்லவே இல்ல. அது எல்லாரும் நீ விளைவிச்ச தானியம் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. எங்களுக்கு நீ ஒரு 2 மூட்டை கொடுப்பியான்னு இங்க வந்தோம். ஏன் தர மாட்டேன்? பணம் கொடுத்தா நான் கண்டிப்பா கொடுப்பேன் அப்படின்னு 2 பேர்கிட்டயும் பணத்தை வாங்கிட்டு உள்ள போய் 2 பையங்களை எடுத்துட்டு வந்துச்சு. அத பார்த்த காக்கா, குருவியே, இது சுத்தமா நல்லா இல்ல. இந்த பையில எடைய பார்க்க ரொம்பவே குறைவா இருக்கிற மாதிரி தெரியுது. நீ இவ்வளவு கஞ்சமா இருக்கிறது கொஞ்சம் கூட நல்லா இல்ல. என்னோட தானியங்களை எடை போட்டா இவ்வளவுதான் வரும். உங்களுக்கு பிடிச்ச எடுத்துட்டு போங்க, இல்லனா வேணாம் அப்படின்னு முகத்துக்கு நேரா சொல்லுச்சு. அது சொன்னதை கேட்ட காக்காவும் கிளியும் வேற எதுவும் பேசாம அந்த தானியங்களை எடுத்துக்கிட்டு பறந்துகிட்டே, இந்த குருவி இப்படியே இருந்துச்சுன்னா கண்டிப்பா ஏதோ ஒரு நாள் அதுக்கு நல்ல அடிபட்டு பயங்கரமா அது அழப்போகுது பாரு. கண்டிப்பா அதுதான் நடக்கணும். பின்ன என்ன, நம்ம நண்பர்களாச்சேன்னு கூட பார்க்காம எவ்வளவு எடை குறைவா கொடுத்திருக்குன்னு பாரு. அதுவும் பணத்தை வாங்கிக்கிட்டு அப்படின்னு அவங்களோட வீட்டுக்கு போயிட்டாங்க. இப்படி 2 நாட்களுக்கு அப்புறமா குருவி வெங்காய பயிருக்காக விதைங்களை சேகரிச்சு அதோட பண்ணையில ஒரு மூலையில அதை போட்டுச்சு. 2 வாரத்திலேயே நாத்து நல்லா வளர்ந்துச்சு. இப்போ இந்த நாத்து மொத்தத்தையும் நடணும்னா குறைஞ்சது 10 கூலி ஆளுங்க வேணும். நானே கஷ்டப்பட்டு நட்டேன்னா அந்த கூலி காசு எல்லாம் மிச்சமாகும் அப்படின்னு வெங்காய நாத்து பிடுங்கி பண்ணையில நட்டுச்சு. அத கவனிச்ச புறா குருவி கிட்ட வந்து இப்படி சொல்லுச்சு. ஏய் குருவியே, எதுக்கு நீ இப்படி தனியா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க? கூலி ஆளுங்களை கூப்பிட்டுக்கலாம் இல்லையா? வேலை சுலபமா இருக்கும்ல. நான் சும்மா இருக்கனேன்னு இதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்ப என்னாக போகுது? உன்னோட கஞ்சத்தனம் போகவே போகாது போல. ஆனா எப்படியும் முதலீடு போட்டு தானே ஆகணும். உரம் போடலனா வெங்காய நாத்து இருக்காது. நிறைய முறை என் சொந்தக்காரங்க போட்டு நான் பாத்திருக்கேன். உரம் போடாமலே நான் இதை விளைவிப்பேன். அவ்வளவு செலவு பண்ணி உரங்களை வாங்கிட்டு வர்றது என்னால முடியாது. அட, மறுபடியும் இப்படி சொன்னா எப்படி? முதலீடு போடாம பயிர் எப்படி விளையும்? இன்னைக்கு செலவு பண்ணா நாளைக்கு நல்ல வருமானம் வரப்போகுது. விவசாயத்தை பத்தி என்னை விட வேற யாருக்கும் நல்லா தெரியாது. எப்படி விளைவிக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். அட, நான் சொல்றத புரிஞ்சுக்கோ. உன்னோட கஞ்சத்தனத்தினாலதான் நீ இப்படி செய்யறன்னு நல்லா புரியுது. நான் சொல்றத ஒரு முறை கேளு அப்படின்னுச்சு. ஒவ்வொரு முறையும் கஞ்சம் கஞ்சம்னு சொன்னதுனால குருவிக்கு கோபம் வந்து, எதுக்கு இப்ப என் வேலையை கெடுக்கிற? உன்கிட்ட நான் அறிவுரை கேட்கும் போது கொடு, போய் உன்னோட வேலையை பாரு, என் வேலையை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுச்சு. இப்படி குருவி சொன்னதை கேட்ட புறா அங்கிருந்து கிளம்பி போயிடுச்சு. ஒவ்வொருத்தவங்களும் அறிவுரை கொடுக்கறவங்க தான். எனக்கு தெரியாதா என்ன செய்யணும்னு? நான் எல்லா தானியங்களையும் விளைவிச்சவ, இவங்க எனக்கே சொல்ல வந்துட்டாங்க அறிவுரைய அப்படின்னு திட்டிக்கிட்டே மொத்த வெங்காய நாத்தையும் நட்டுச்சு. 2 வாரங்கள் ஆச்சு. வெங்காயம் வாடி போய்கிட்டு இருந்துச்சு. இந்த வானிலைய பாக்கும்போது இன்னைக்கு கண்டிப்பா மழை பெய்யும் அப்படிங்கிற மாதிரியே இருக்கு. ஆனா சுத்தமா மழை மட்டும் பெய்யவே இல்ல. ஒரு பக்கம் வெங்காய பயிருக்கு நீர் அவசியம். இருக்கிற நீரை பயன்படுத்திக்கிட்டா சீக்கிரமா தீந்துரும். அது மட்டும் இல்லாம கரண்ட் செலவு வேற வரும். இப்ப என்ன செய்யறதுனே ஒன்னும் புரியல. இன்னும் ஒரு 2 நாளைக்கு காத்துக்கிட்டு இருந்துட்டு அப்புறமா யோசிக்கலாம் அப்படின்னு மழைக்காக அது காத்துக்கிட்டு இருந்துச்சு.
2 போய் 4 நாளே ஆகிடுச்சு. ஆனா ஒரு சொட்டு மழை கூட பெய்யல. பயிருங்க இன்னும் வாடி போயிடுச்சு. மறுபடியும் இந்த வருண தேவன் எதுக்கு இவ்ளோ அநியாயம் செய்யறாரோ? கடவுளே, இன்னைக்காவது மழை பெய்யற மாதிரி பாருங்க. மழை பெஞ்சதுன்னா உங்க கோவில்ல அன்னதானத்துக்கு கிலோ வெங்காயத்தை இலவசமா கொடுக்கறேன் அப்படின்னு அது கஞ்சத்தனமா வேண்டிக்கிச்சு. இப்படி இன்னும் 2 நாள் ஆனா கூட மழையே பெய்யல. பயிர் மொத்தமும் வாடி போயிடுச்சு. அத பார்த்த குருவி பயந்துக்கிட்டே, ஐயோ இது என்ன, இது இன்னும் 2 நாள்ல ரொம்ப வாடி போயிடுச்சே, உடனே தண்ணி ஊத்தலன்னா அப்புறம் அவ்வளவுதான் கதை அப்படின்னு உடனே காஞ்சி போன வெங்காய பயிருக்கு தண்ணி ஊத்துச்சு. ஏற்கனவே காஞ்சி போன பயிருக்கு தண்ணி ஊத்துனதுனால மறுநாளுக்கெல்லாம் பயிறு மொத்தமும் வீணா போயிடுச்சு. காலையிலேயே பண்ணைக்கு வந்து குருவி பார்த்து, ஐயோ கடவுளே, என்ன காரியம் நடந்திருக்கு? இந்த பயிருங்களை வச்சு எத்தனையோ கனவுங்களை கண்ட, இப்போ சர்வநாசம் ஆகிடுச்சே. இது எல்லாமே என்னோட கஞ்சத்தனத்தினாலதான் வந்துச்சு. முதல்லயே தண்ணி ஊத்திருந்தா இந்த நஷ்டம் எல்லாம் வந்தே இருந்திருக்காது. ஐயோ, நான் எவ்வளவு பெரிய தப்பு செஞ்சுட்டேன் அப்படின்னு தேம்பி தேம்பி அழுதுச்சு. கஞ்சத்தனமா இருந்தா ஏதோ ஒரு நேரத்துல ரொம்ப கஷ்ட நஷ்டம் வரும் அப்படின்னு அது ரொம்பவே வருந்துச்சு. தாஷுங்கிற குருவி வாழ்ந்துகிட்டு இருந்த காட்டுல வெள்ளம் வந்ததுனால அதோட வீடெல்லாம் அந்த வெள்ளத்துல அடிச்சிட்டு போயிடுச்சு. தாஷுவோட அம்மா அப்பாவும் அந்த வெள்ளத்துல அடிச்சிட்டு போனதுனால தாஷு அனாதையாகிட்டா. தாஷு தனியாவே காட்டை விட்டு தூரமா பயணம் செஞ்சு கடைசியில ஒரு காட்டை சேர்ந்துச்சு. அந்த காட்டுல சில பறவைங்க கிட்ட போய் தாஷு குருவி, நான் ரொம்ப தூரத்துல இருந்து இங்க வந்திருக்கேன். எங்க காட்டுல வெள்ளம் வந்ததுனால எங்க வீடு அதுல அடிச்சிட்டு போயிடுச்சு. என் அப்பா அம்மா கூட செத்து போயிட்டாங்க. உங்ககிட்ட எதனா வேலை இருந்தா கொடுக்கறீங்களா? பசியா இருக்கு. நான் சாப்பிட்டே 2 நாள் ஆகுது. அப்படியே எனக்கு எதனா கொஞ்சம் சாப்பிட கொடுக்கறீங்களா அப்படின்னு தாஷு ஒரு கழுகு கிட்ட கேட்டுச்சு. அப்போ அந்த கழுகு, என்ன, நீ யாரு என்னன்னே எனக்கு தெரியாது, உனக்கு நான் வேலை கொடுக்கணுமா? அப்படியே சாப்பாடு கூட எதனா கொடுக்கணுமா? எனக்கு உன்ன மாதிரி ஆளுங்களுக்கு சாப்பாடு போடுறதுக்கு காசு என்ன சும்மாவா கிடைக்குது? இல்ல இது எதனா சத்திரம்னு நினைச்சியா? முதல்ல போ இங்க இருந்து அப்படின்னு அந்த குருவிய அங்கிருந்து துரத்திடுச்சு. குருவி அதோட கண்ணுக்கு தெரிஞ்ச பறவைங்க கிட்ட எல்லாம் போய் வேலைய பத்தியும் பசிய பத்தியும் சொல்லுச்சு. ஆனா எந்த பறவைங்களும் அதை கண்டுக்கவே இல்ல. குருவி அந்த நாள் முழுக்க திரிஞ்சி திரிஞ்சி சோர்வாகி ஒரு மரத்துக்கு கீழே படுத்துக்குச்சு. அப்போ ஒரு கிளி ஒரு பக்கெட் தண்ணி எடுத்துட்டு வந்து குருவி மேல ஊத்துச்சு. உடனே அந்த தாஷு குருவி பயந்து போய் எழுந்து பார்த்தப்போ, யாரு நீ? ஏன் இடத்துல தூங்கிட்டு இருக்க? உனக்கு எவ்வளவு தைரியம்? உன்னை இந்த காட்டுல பார்த்ததே இல்லையே நானு. நான் வேற ஒரு காட்டுல இருந்து இங்க வந்திருக்க அப்படின்னு அதோட கதை மொத்தத்தையும் சொல்லிச்சு அந்த குருவி. அதுக்கு கிளி, உனக்கு என்ன கஷ்டம் இருந்தாலும் அது எனக்கு எதுக்கு? ஏன் இடத்துல எதுக்கு படுத்திருக்க? மரியாதையா நீ இங்க இருந்து போயிடு அப்படின்னு குருவிய மிரட்டுச்சு கிளி. இப்படி தாஷு குருவி எங்க போனாலும் எல்லாரும் தாஷு குருவிய துரத்தி விட்டுக்கிட்டே இருந்தாங்க. இது எல்லாத்தையும் ஒரு காக்கா சந்தேகத்தோட பாத்துக்கிட்டே இருந்துச்சு. இந்த காட்டுல யாருக்குமே கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்ல அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டே அந்த இடத்துலயே ராத்திரி முழுக்க குளிர்ல தூங்குச்சு. மறுநாள் காலையில தாஷு குருவி எழுந்து, முதல்ல இப்படி எல்லார்கிட்டயும் வேலை கேட்கறதுக்கு முன்னாடி எனக்கு தங்கறதுக்கு ஒரு இடம் வேணும் அப்படின்னு நினைச்சது. குருவியோட அம்மா அப்பா வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது அவங்க எல்லாருக்கும் நல்ல நல்ல வீடுங்களை கட்டி கொடுத்தாங்க. அதுதான் அவங்களோட வாழ்வாதாரம். அதனால தாஷு குருவிக்கு கூட வீடு கட்டுறதுல அனுபவம் இருக்கு. அது காட்டுல கிடைக்கிற மரக்கட்டைங்களை எடுத்துட்டு வந்து ஒரு நல்ல வீட்டை கட்ட ஆரம்பிச்சுது. இப்படி கொஞ்ச நாளைக்கு கஷ்டப்பட்டு அது வீடு கட்டி முடிச்சதுக்கு அப்புறமா அத பார்த்து அந்த காட்டுல இருக்கிற பறவைங்க தாஷு குருவி கிட்ட வந்து, ஏய் குருவி, இங்க நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க? நான் தங்கறதுக்காக இங்க ஒரு சின்ன வீட்டை நான் கட்டிக்கிட்டு இருக்கேங்க அப்படின்னு சொல்லிச்சு குருவி. அப்போ கழுகு, நீ யார கேட்டு இங்க வீடு கட்டுற? இங்க வீடு கட்டணும்னா நான் யாரையாவது கேட்கணுமாங்க? ஆமா, எங்களை கேட்கணும். இந்த ஊர்ல யாராவது வெளியூர்காரங்க வந்து இருக்காங்கன்னா எங்க கிட்ட கண்டிப்பா கேட்கணும். ஐயோ, என்ன மன்னிச்சிருங்க, எனக்கு தெரியாது. இனிமே நான் எது செஞ்சாலும் உங்களை கேட்டே சேருங்க. என்னது, இனிமே கேட்டு சேரியா? உன்னை இங்க தங்க வைக்கிறதுக்கு யாரு சம்மதிச்சா? உடனே உன் வேலைங்களை பாதியிலே விட்டுட்டு இங்கிருந்து போயிடு அப்படின்னுச்சு கழுகு. அதுக்கு தாஷு குருவி, ஐயா, திடீர்னு என்ன இங்கிருந்து போக சொன்னா எப்படிங்க? வீடு கட்டுற வேலை கூட இப்ப முடிய போகுது அப்படின்னு கெஞ்சி கேட்டுச்சு. ஆனா அப்ப கூட பறவைங்க ஒத்துக்காம, நீ என்ன இந்த வீட்டை எங்களை கேட்டா இங்க கட்டுன அப்படின்னு பறவைங்க எல்லாரும் போய் தாஷு குருவி அங்க கட்டியிருந்த வீட்டை இடிச்சிட்டாங்க. குருவி எவ்வளவு கெஞ்சி கேட்டாலும்
அந்த பறவைங்க குருவியோட வார்த்தைய காதலே வாங்காம வீடு மொத்தத்தையும் இடிச்சிட்டாங்க. அதனால தாஷு குருவி சோகமா ஒரு இடத்துல உக்காந்துக்குச்சு. இது எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருந்த காக்கா தாஷு கிட்ட போய், குருவி, நான் உன்னை நீ இந்த காட்டுக்கு வந்ததுல இருந்தே பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். இந்த காட்டுல எனக்கு கூட இந்த மாதிரி எவ்வளவோ அவமானங்கள் நடந்திருக்கு. இங்க இருந்து கொஞ்ச தூரத்துல சின்ன இடம் ஒண்ணு இருக்கு. இந்த காட்டுல இருக்கிற பறவைங்களுக்கும் அந்த இடத்துக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்ல. நீ அந்த இடத்துல வீடு கட்டிக்கலாம் அப்படின்னு காக்கா அத பத்தி எல்லாத்தையும் சொல்லி குருவிய அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போச்சு. அந்த இடத்த பார்த்த அந்த குருவி, காக்கா, இந்த இடம் ரொம்ப நல்லா இருக்கு. இங்க ஒரு நல்ல வீட கட்டலாம். இந்த காட்டுலயே இல்லாத மாதிரி ஒரு நல்ல வீட நான் இங்க கட்டுறேன். அப்போ நான் கூட உனக்கு வீடு கட்டுறதுல உதவி செய்யறேன் அப்படின்னுச்சு காக்கா. மறுநாள்ல இருந்து வீடு கட்டுறதுக்கு வேலைய ஆரம்பிச்சாங்க அவங்க 2 பேரும். கொஞ்ச நாள்லயே வீடு கட்டுற வேலை முழுமையா முடிஞ்சிருச்சு. அந்த வீட்டுக்கு மேல கொஞ்சம் மண்ணை பூசி அந்த மண்ணுல சில விதைங்களை நட்டுச்சு குருவி. அத பார்த்த காக்கா, என்ன குருவி, நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க? அந்த மண்ணு விதைங்க வீட்டுக்கு மேல நீ எதுக்கு அதெல்லாம் போட்ட அப்படின்னு கேட்டுச்சு. அப்போ குருவி, ஒன்னும் இல்ல காக்கா, கொஞ்ச நாளைக்கு அப்புறமா இந்த விதைங்கள்லாம் முளைச்சு அழகான கொடிங்களா மாறி வீடு முழுக்க பரவி நமக்கு தேவைப்படுற காய்கறிங்களை கூட அது கொடுக்கும் அப்படின்னு சொல்லுச்சு. கொஞ்ச நாளைக்கு அப்புறமா குருவி சொன்ன மாதிரியே அழகான கொடிங்கள்லாம் வந்து அதுல காய்களும் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால அந்த வீடே பார்க்க ரொம்ப அழகா தெரிஞ்சுது. அப்போ காக்கா, குருவி, நீ சொன்ன மாதிரியே அந்த செடி கொடிங்களால உன்னோட வீடு ரொம்பவே அழகா இருக்கு அப்படின்னு சொல்லுச்சு. இப்படி அவங்க 2 பேருக்குள்ள இருந்த நட்பு அவங்க கல்யாணத்துக்கு வழிவகுத்துச்சு. பக்கத்து காட்டுல இருந்த பறவைங்க அந்த அழகான வீட்டை பார்த்து அவங்களுக்கும் அதே மாதிரி வீடுங்க வேணும்னு குருவிய கேட்டாங்க. அதுக்கு குருவி கூட சம்மதிச்சுது. அன்னில இருந்து குருவியும் காக்காவும் அந்த காட்டுல இருக்கிற பறவைங்க கூட சேர்ந்துட்டாங்க.